எல்லோரும் நல்லா இருக்கீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், HVAC டிசைனிங் இந்த மாதிரி 90 டிகிரிஸ் எல்போ எப்படி வரைகிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபில்லட் கமெண்ட் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ரேடியஸில் போய்ட்டு 150 என்ட்ரு. அதுக்கப்புறம் இந்த லைன் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 90 டிகிரி எல்போ மாதிரி வந்துடும். தென் ஆப்போசிட் சைட்லேயும் வேணும்ல, அதுக்கு நம்ம என்ன பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு 90 இது பார்க்கணும். டக்டோட வித் எவ்வளோ 900 இருக்கா, இந்த இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஆஃப்செட் ஓ கமெண்ட் என்ட்ரு 900 ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் ரிமைனிங் பார்ட்ஸ் வந்து ட்ரிம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் லைனை கொடுத்து இதுவும் இந்த எல்போஸை ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ போடணும்னு ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், அந்த வீடியோ போடுறேன்.